ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். வெல்லம் போட்டு கொழுக்கட்டை செய்ய போகிறேன். அதுக்கு நான் அரிசி மாவு எடுத்து வச்சுக்கிட்டேன். அந்த அரிசி மாவுக்கு ஏற்ற மாதிரி தேவையான அளவு உப்பு போட்டு சுடு தண்ணி போட்டு இந்த மாதிரி நான் பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் இந்த மாதிரி குட்டி குட்டியாக உருட்டி ஒரு துணியில் போட்டு நல்லா உணரட்டுன்னு விட்டுட்டேன். அதுக்கப்புறமா ஊற வச்ச கடலைப்பயிரை தண்ணியில் போட்டு நல்லா வேக வச்சுட்டேன். வெந்ததுக்கப்புறமா நான் அந்த ஊட்டி வச்சேன் இல்லையா, அது எல்லாமே கொஞ்சம் உணர்ந்ததுக்கப்புறமா எடுத்து அது கூட சேர்த்துக்கிறேன். அதுவும் நல்லா வெந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக ஏலக்காய் தட்டி போட்டு தேவையான அளவு வெல்லத்தை நான் மசிச்சு இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறமா துருவன தேங்காவை அது மேலே தூவி எடுத்து எங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கு கொடுத்தேன். அவங்களாம் சூப்பராக சாப்பிட்டாங்க. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு சின்ன லைக் கொடுத்துட்டு போங்க. தேங்க்யூ.